ஃப்ரெண்ட்ஸ் அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு டிவிஎஃப் vlog. இன்றைக்கி நம்ம ஒரு ஃப்ரிட்ஜு க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை நம்ம வீட்டுக்கு காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போவுமே நம்மளோட ஃப்ரிட்ஜு க்ளீனாகவே இருக்கும். நம்ம வீட்டில் இப்போ எந்த காய்கறிகளுமே இல்லை. மாவு முதல் கொண்டு எல்லாமே இப்போ தான் அரைச்சிட்ருந்தேன். இந்த அப்படியே ஒரு ட்ரேவாக நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஏன்னா மதியானம் சாப்பாடு செஞ்சுக்கிட்டே நான் க்ளீனிங் வேலையும் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதனால் ஒரு ட்ரேவாக ஒன்று ஒன்றா எடுத்து ஒன்று க்ளீன் பண்ணி அந்த ரேக்கில் இருக்கிறத மட்டும் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி என்னென்ன பொருள் இருக்கோ அந்த ரேக்கை வச்சுட்டு அப்படியே இடையில சமையலும் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரியாக நான் பண்ணேன். அப்போ நமக்கு பெருசாக நம்ம இதுக்காகன்னு டைம் எடுத்து நம்ம பண்ணுற மாதிரி இருக்காது. பருப்பு ஐட்டம்ஸ், பயறு ஐட்டம், அப்புறம் இந்த கடலை மாவு, துவரம்பருப்பு இந்த மாதிரியான பொருட்கள்லாம் நம்ம வெளியில் வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாகவே வண்டு வச்சிரும். அந்த மாதிரி நம்ம வண்டு வைக்காமல் இருக்கணும், ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி பொருட்கள்லாம் ஃப்ரிட்ஜ்லேயே நான் ஸ்டோர் பண்ணி வச்சிடுறது. இந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலுமே வண்டு வரவே வராதுங்க. அப்புறம் இந்த மாதிரி சோம்புலேயுமே பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வண்டு வந்துடும். சோம்பு, கசகசாலாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு புழு வச்ச மாதிரி எல்லாமே ஒன்று புழு கூடு கட்டின மாதிரிலாம் ஆயிரும். அதுக்காக தான் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் எப்போவுமே. ஒரே ஒரு ட்ரேயில் தான் முட்டை வைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் இன்னொரு ட்ரே நான் ஜாஸ்தி எப்போவுமே இன்னொரு ட்ரேயில் இந்த மாதிரி தான் ஏதாவது பவுடர்ஸ், மாவு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்குவேன் நான். ராகி மாவு, முடிஞ்ச அளவுக்கு நம்ம ரேராக யூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாத்தையுமே இப்போ ராகி மாவுன்னு பார்த்துட்டிங்கன்னா வீக்லி ஒன்ஸ் இல்லை 10 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால் அந்த மாதிரி ஐட்டம்லாம் நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளாரையே நான் வச்சேன். இப்போ இந்த டப்பாவில் பார்த்தீங்க அப்படின்னா 2 டப்பாவில் ஒரு டப்பாவில் ரேஷன் பருப்பு, இன்னொரு டப்பாவில் கடப்பருப்பு, ஒரு 2யுமே நான் மிக்ஸ் பண்ணி தான் சாம்பார்லாம் வைப்பேன். அப்போ கொஞ்சம் நமக்கு ஈக்குவலாக நல்லாயிருக்கும். அப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சு மொத்தமாக உடைக்காத பொட்டுக்கடலை, கொண்டக்கடலை, கொள்ளு, ஓமம் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் உடைக்காமல் இருக்கிறதெல்லாம் ஒரு கவரில் அப்படியே பண்டல் பண்ணி அதையும் நான் ஃப்ரிட்ஜுக்கு கீழே ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இந்த மாதிரி நம்ம அப்பப்போ ஸ்டோர் பண்ணுறது பயிர் வகைகள் எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நிச்சயமாக வண்டு வைக்காமல் இருக்கும். மெயினாக அதுக்காக தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறது. அப்புறம் மீன் கொஞ்சம் இருந்தது, அதையும் வாங்கிட்டு இப்போ தான் காலையில் வரும்போது வாங்கிட்டு வந்தோம். அதை வாங்கிட்டு மீன் மசாலா தடவி இப்போ மதியானம் சாப்பிட்றக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது அப்புறம் பால், கொஞ்சம் மாவு இருக்குது. அப்புறம் கீழே பார்த்திங்கன்னா ஒரு 2 கேரட், 2 தக்காளி, இவ்வளோ தான் நம்ம வீட்டில் காய்கறியே இருந்தது. இப்போ தான் நம்ம கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்த எல்லா பொருளையுமே இப்போ இன்னும் நம்ம கவரில் தனித்தனியாக போட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் வாங்க. தான் தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் 1/2 கிலோ தான் இருந்தது. தீபாவளிக்கு மறுநாள் அப்படிங்கிறனால எந்த கடையிலையுமே காய்கறிகளே சரியாகவே இல்லை. சரி இருந்த அளவுக்கு மட்டும் நம்ம வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறிகள் ரொம்ப கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். பழங்கள்லாம் ஓரளவுக்கு கிடச்சிது. காய்கறிகள் தான் சரியாகவே கிடைக்கல. எனக்கு மெயினாக தக்காளி தான் வேணும். ஆனால் அந்த தக்காளியே ஒரு 1/2 கிலோ அவ்வளோதான் இருந்ததே. சரியாக இல்லை. ரொம்ப அப்படியே தொட்டு பார்த்தாலே கொல அப்படின்ற மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. சின்ன வெங்காயத்தோட கூட பெரிய வெங்காயத்தை எடுத்து அது தனியாக அதோட கூடையில் போட்டு வச்சாச்சு. பூண்டு பார்த்திங்கன்னா நான் 1/2 கிலோ பூண்டும் 1/2 கிலோ இஞ்சியும் 2ம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்காக தனித்தனியாக வாங்கிக்கிட்டேன். அப்புறம் ஒரு 1/4 கிலோ பூண்டு மட்டும் நம்ம எதுக்காவது நம்ம முழுசாக உரித்து போடுவோம் இல்லைங்களா, சட்னிக்கு, குழம்புகளுக்கெல்லாம் கட் பண்ணி போடுவோம்ல, பருப்பு வேக வைக்கும்போது போடுறதுக்காக அதுக்கு தனியாக ஒரு 1/4 கிலோ பூண்டும், டீ ஏதாவது போடும்போது இஞ்சி தேவைப்படும்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக ஒரு 100 இஞ்சியும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதை தனியாக இதில் போட்டு கொட்டி வச்சாச்சு. இனி உரிக்கிறதுக்கு தனியாக அந்த பூண்டு ட்ரேயில் எடுத்து வச்சிட்டேன். ஃப்ரூட்ஸ்லாம் அந்த கூடைகளில் எடுத்து வச்சாச்சு. அடுத்தது காய்கறிகள் எல்லாமே கத்திரிக்காய் ஒரு கவரில், வெண்டைக்காய் ஒரு கவரில், இந்த மாதிரி எல்லா காய்கறிகளையுமே தனித்தனியாக அந்தந்த கவரில் எடுத்து வச்சாச்சு. பீட்ரூட்டுக்கு இந்த மாதிரி காம்பை உடச்சிட்டு வச்சோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு நமக்கு இடம் கொஞ்சம் கிடைக்கும், ஸ்பேஸ் கிடைக்குன்றதுக்காக தான் அந்த மாதிரி உடச்சி வைக்கிறது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையுமே தனித்தனியாக எல்லாத்தையும் கவரில் பேக் பண்ணியாச்சு. இதை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவோம், அந்த ட்ரேயில் வச்சிடலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற பொருட்களெல்லாம் நம்ம கீழே வச்சுக்கிறலாம். இப்போது நெல்லிக்காய், கத்திரிக்காயெலாம் கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கும். தக்காளியெல்லாம் கொஞ்சம் நம்ம மேலே வச்சுக்கிறலாம். அந்த மாதிரி பொருட்கள்லாம்
நான் கீழே மேலேயுமே அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜில் வந்து ஊறுசல் பண்ணி வச்சாச்சு. பழைய தக்காளியும் கேரட்டையுமே தக்காளியோட இதிலேயே போட்டு அதையும் தூக்கி நான் மேலேயே வச்சுட்டேன். ஏன்னா நம்ம தக்காளி டெய்லி யூஸ் பண்ணுறதுனால டக்குன்னு அந்த கேரட் நமக்கு ஞாபகம் வரும். நம்ம அடியில் போட்டு வச்சிட்டோம்னு வைங்களேன், அப்புறம் ஞாபகம் இல்லாமல் போயிடும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.